பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பகிர் உள்ள எக்ஸ்வேட்டர் தான் இது. இது வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய மிஷின் பாருங்க. நல்லா ஒரு பெரிய மிஷின் தான். அது மூவ் ஆகிட்டே இருக்குது. ஷிஃப்டிங் நடக்கிறதுனால இன்றைக்கி எல்லாம் மூவ் பண்ணுறாங்க ஃபுல்லாக. அப்புறம் இதான் எம்டிசி மண் வாங்கி போடுற மிஷின். ரொம்ப நேரம் மூவ் பண்ண முடியாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ணி ஆஃப் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட மூவ் பண்ணால் ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணால் ஒரு நாள் 2 நாள் ஆகும். அப்புறம் ஆஃப் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, திருப்பியும் மூவ் ஆகும். பாருங்கள் ஸ்விங் ஆகுது பாருங்கள். இது ஃபுல்லாகவே எல்லாம் கரண்டில் தான் ஓடுது. பார்த்தீங்கன்னா தெரியும், கேபிள் போகுது பாருங்கள். கேபிள் தான் ஹிட்டாச்சு இழுத்துட்ருக்கு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு மோட்ரு தான். எல்லாமே மோட்ரு ட்ரம்மு எல்லாம் ஆனது தான். இது எல்லாம் கரண்டில் இயங்குற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து டீசல் அதெல்லாம் செட் ஆகாது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு தான். மிஷின் மூவிங்கு, எம்டிசி டிரைவேட் எல்லாம் கரண்ட்டு. டோசரு மற்ற பைப் லேயரு பொக்லினு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டீசல் தான் போடுவாங்க. இது ஆனால் வந்து கரண்டில் தான் மூவ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பார்த்தீங்களா, கன்வர் பெல்ட் அப்படியே நிற்கும். இந்த இது மட்டும் மூவ் ஆகும் பாருங்கள், மேலே வெட்டுறது மட்டும். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா மேலே அது டாப் பெஞ்சில் ஃபுல்லாக மிஷின் எல்லாம் மண் வாங்கி கூட்டிகிட்டே இருக்குது. பெஞ்சாக தான் இருக்கும். இது ஒரு பெஞ்சு, அது ஒரு பெஞ்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது மேலே உள்ள மிஷின் மூவ் ஆகுது பாருங்கள். அது மூவ் ஆகிட்டே இருக்குது. மூவ் ஆகிறதுக்கு சவுண்ட் அதிகமாக வராது, பொறுமையாக தான் மூவ் ஆகும். இதை பாருங்கள், மேலே மட்டும் ஸ்லோ ஆகுது பாருங்கள், பொறுமையாக. கன்வர் மட்டும் ஸ்லோ ஆகுது பார்த்தீங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இதுமாரி நாங்கள் நிறைய சேனலில் வீடியோ போடுறோம். நீங்கள் வந்து பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பாருங்கள், அதிகமாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.